கொடுத்துருக்காங்க. பின்னாடி மட்டும் லைட்டாக இதில் டேமேஜ் இருக்குது. ஆனால் நம்ம பேக்குக்கு என்ன டேமேஜாக இருந்தால் இல்லாமல் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் வச்சே கத்தியை வச்சு வெட்டி கிழிச்சிடலாம். நம்ம கிழிச்சு அச்சீவ் பண்ணவே இல்லை. நம்ம பேக் இந்த மிலிட்ரி கலரில் தான் இருக்குது, மிலிட்ரி பேட்டர்னில். இந்த பேக்கோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்தால இதில் வந்து கவர் கொடுத்து உள்ள வந்து பேக் வச்சுருக்காங்க. இதான் நம்மளோட பேக். பின்னாடி வந்து நம்மளுக்கு ஸ்கூல் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து அழகாக கிரிக்கெட் பேட் வைக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடாக இப்படி தான் இதுக்குள்ளே கிரிக்கெட் பேட் வைக்கணும். நான் உங்களுக்கு லாஸ்ட் எண்டிங் வீடியோவில் வச்சு காமிக்கேன். இப்போ ஃப்ரெண்டில் பார்ப்போம். ஃப்ரெண்டில் இதில் வந்து ஷூ வைக்கிறதுக்குள்ளது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஜிப்பு கொஞ்சம் இருங்க, மெதுவாக திறந்து பார்ப்போம். உள்ளே இப்படி தான் இருக்குது ஷூ வைக்கிறதுக்குள்ளே. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது ஷூ வைக்கிறது. பாருங்கள், இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது உள்ளே. நம்ம அழகாக இதுக்குள்ளே ஷூ வச்சுக்கலாம். அடுத்ததில் ஸ்போர்ட்ஸ்னு கொடுத்துருக்கிற இடத்துல ஜிப்பு ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னு இந்த ப்ராடக்டில் தெரியல. இதில் வந்து நம்ம வேறு இந்த மெடிசின் அதெல்லாம் வச்சுக்கலான்னு தான் நினைக்கிறேன். கிரிக்கெட் பால் இந்த ஜிப்பு தான் கொஞ்சம் மக்கள் பண்ணுது. இந்த ஜிப் எப்படி இருக்குது? இந்த ஜிப் வந்து இப்படி இருக்குது, அப்படியே லஞ்ச் பேக் ஜிப் மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம உள்ளே திறப்போம். இவ்வளோதான் நினைக்கிறேன். உள்ளே வந்து ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் நம்மளோட ஷூ இது வந்து இங்கே வருது கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பேட்டு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட எப்படி இருக்குங்கிறத ஒரு ஷோ மாதிரி காமிக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பேக்குள்ளே எல்லா பொருளுமே வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேட் 2 பேக் வைக்கிற மாதிரி ஹோல்டர் இருக்கு. ஆனால் இந்த பேக்கில் என்ன குறைனா உள்ள தண்ணி பாட்டில் வைக்கிற மாதிரி இந்த நெட்ஸ் வச்சு வச்சுருப்பாங்கல்ல, அது மட்டும்தான் இல்லை. அதனால் மற்ற எல்லா ப்ராப்பர்ட்டியும் இருக்காங்க. அதுவும் ஒரு இன்னொரு ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் வச்சுக்கலான்னு தான் நினைக்கிறேன். சரி, இப்போ இது உள்ளே என்னென்ன பொருளை நான் வச்சுருக்கேன் அதான் இப்போ காமிக்க. இதுதான் இந்த பேக்கோட டாப் வியூ. உள்ளே பார்த்தா பேட் வைக்கிறதுக்குள்ளது இருக்குது. பேட் 2 செட் பேட். இதுதான் என் பேடு. அடுத்தால இது ட்ரை பேட். அதுதான் நம்ம ஷூ வைக்கிறது இதில் வருது. வந்தாலும் கரெக்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தால 2 பேக் ஹோல்டர் இருக்குது. என்கிட்ட இன்னொரு லெதர் பால் பேட் உண்டு, அது எங்கே வச்சேன்னு தெரியல. அதனால் இந்த 2 லெதர் பால் பேட் உண்டு. லெதர் பால் பேட் 2 வச்சுக்கலாம். இது மேட்ச் பால் கிட்டுக்குள்ளது. அதனால இந்த இதில் தான் நம்ம தண்ணி பாட்டிலாம் வைக்க வேண்டியது இருக்கும். உள்ள நான் கிரிக்கெட் க்ளவுஸ் வச்சுருக்கேன். அடுத்தால மேட்ச் பால்ஸ் வச்சுருக்கேன். அடுத்தால அப்னமெண்ட் கார்டு வச்சுருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனலான ஷூ சிப் தான் பார்க்க போகிறோம். ஷூ வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக வச்சா ஒழுங்காக ஃபிட் ஆக மாட்டேங்கி. நம்ம ஷூவை இப்படி தான் மேல் நோக்கி தான் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக ஃபிட் ஆச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்த பேக்கில் உள்ள எல்லா ஆப்ஷனும் பார்த்தாச்சு. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் மீதி இருக்குது. என்ன ஆப்ஷன்னா, இது கையில் பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்குது. ஆனால் இது கண்டிப்பாக தூக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதாவது இப்படி ஒரு ஆப்ஷன் எதுக்குன்னு தெரியாமல் கொடுத்துருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அவர் டைம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.